ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நெஞ்சு சளி நீங்கிறதுக்கு என்னென்ன வீட்டு வைத்தியம் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வெல்கம் டு அம்மு அண்ட் மம்மா சேனல். என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இதுக்கு தேவையான பொருள் 1 லிட்டர் வாட்டர் எடுத்துக்கோங்க. 1 லிட்டர் வாட்டரை நல்லா பாயில் பண்ணி அதில் 15 கிராம் சுக்குத்தூள், நீங்கள் ட்ரை ஜிஞ்சர் பவுடரை ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் பெப்பர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிடலாம். பிளாக் பெப்பர் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் கலோஞ்சி சீட்ஸ், கருஞ்சீரகம் கருஞ்சீரக பொடி 2 டேபிள் ஸ்பூன். அப்புறம் கண்டங்கத்திரி இலை 3 இலைகள் இதில் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் தூதுவளை இலை 3 இலைகள் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு துளசி லீவ்ஸ், துளசி இலை 10 இலைகள் இதில் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் லைக்கோரைஸ் அதிமதுரத்தூள், இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். நெக்ஸ்ட்டு என்ன ஆட் பண்ணணும்னா வெத்தலை நீங்கள் காம்போட 3 வெத்தலை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். இது எல்லாம் நல்லா பாயில் பண்ணிவிட்டு நல்லா 1 லிட்டர் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா 1/2 லிட்டர் ஆகிற அளவுக்கு பாயில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் டெய்லி ஒரு கிளாஸாக 5 நாளைக்கு குடிச்சிட்டு வரலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல் எல்லாத்துலேருந்தும் விடுபடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.